வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மை மீடியா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுடைய டிராக்டர்கள் மற்றும் கார், பைக் ஆகிய வாகனங்களுக்கு SBI ஜெனரல் இன்சூரன்ஸ் மூலியமாக இன்சூரன்ஸ் புதுப்பித்து தரப்படும். டிஸ்பிளேயில் தர கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டுடே நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா ப்ரீத் டிராக்டரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2017 65 HP டிராக்டர் தான் இது. இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா பம்பரு இன்ஜினில் டாப்பு வந்துருச்சு. இதோட டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு டிராக்டர் சம்மந்தமான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் இருக்கும். இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2500 ஹவர் ஓடி இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்திருக்கு இந்த டிராக்டரில். கிளச்சு பார்த்தீங்கன்னா டபுள் கிளச்சு. இன்ஜினோட கண்டிஷன் அப்படிங்கன்னு பார்க்கும்போது ஆயில், பிரேக் எல்லாமே நல்லா தெளிவாக கண்டிஷனாக இருக்குது. இந்த டிராக்டர் நீங்கள் பார்க்கணும்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த டிராக்டர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் அனைத்தும் கொடுப்பாங்க. இந்த டிராக்டரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்லியிருக்காங்க. இது பிக்சடு கிடையாது. டிராக்டர் நேரில் வந்து பார்த்துட்டு மார்க்கெட்டில் என்ன வேல்யூ இருக்கோ அதை அனுசரித்து வாங்கிக்கிறங்க. மேலும் ப்ரீத் டிராக்டர் மானிய விலையில் வாங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல டிராக்டரோட வீடியோவில் சந்திப்போம்.